ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணியிருக்காருன்னா ஸ்டோரிஸ் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வந்திருக்கு, அதுவும் ஒரு பொண்ணுகிட்டருந்து வந்திருக்கு. இவர் உடனே அக்செப்ட் பண்ணி 2 பேரும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேணும்? சோஷியல் மீடியாவிலேருந்து ஒரு ரிக்வஸ்ட் வந்தாலே, அதுவும் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வந்தாலே அது வந்து பொண்ணு இல்லை பையன் தான், அது ஃபேக் ஐடி தானே அப்படின்னு தோணும். ஆனால் அது இல்லை. இங்கே வந்து நடந்திருக்கிற ட்விஸ்ட்டே வேறு. அது கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க, உங்களுக்கே ஒரு திகிலாக இருக்கும். இப்போ என்னென்னா 2 பேரும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. 2 பேருமே அதுக்கப்புறம் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் மூலமாக ஃபோன் நம்பர் வாங்கி ஃபோன் மூலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆடியோ மெசேஜ்னு சொல்லி பேசிட்டு இருந்திருக்காங்க. ஒரு இடத்துல அந்த பொண்ணுக்கு அந்த பையனை பிடிச்சிருச்சு. அந்த பொண்ணு சொல்லுது, நாங்கள் உங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இவருக்கும் பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு வந்து உங்கள் வீட்டில் நான் பேசணும், உங்கள் வீட்டில் நான் சம்மதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்லேயும் பேசியிருக்கு. அதாவது நான் வந்து டாக்டருக்கு படிச்சிருக்கேன், காலேஜ் முடிச்சிருக்கேன், டாக்டராக இருக்கேன் நான். இப்போ வந்து எங்கள் வீட்டில் நான் உங்கள் பையனை கல்யாணம் பண்ணேன்னா எங்கள் வீட்டில் பணம் நகைலாம் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அவங்க வீட்லேயும் அந்த பொண்ணை பிடிச்சிருச்சு. இப்போ ஒரு நாள் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, ஒரு இன்னொரு நம்பர்லேருந்து ஃபோன் போட்டு, நம்ம லவ் மேட்ரு எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு, எங்கள் வீட்டில் உங்கள்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி என் ஃபோனை பிடிங்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட ப்ரூஃபை வச்சு சிம் கார்டு ஃபோன்லாம் வாங்கி அந்த பொண்ணோட அட்ரஸ்க்கு கொரியர் அனுப்பிச்சி விட்ருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மறுபடியும் எப்பயும் போல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பேசிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து அந்த ஃபோன் நம்பர்லேருந்து ஃபோன் போட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காலில் அடிபட்டிருக்கு, மருத்துவ செலவு காசு, எனக்கு கொஞ்சம் காசு மட்டும் போட்டு விட்றீங்களா அப்படின்னு இருக்கும். இவர் வந்து சரின்னு இருக்காரு. உடனே அந்த பொண்ணு இல்லை என் அக்கௌண்ட்டில் போட வேணாம், நம்ம லவ் மேட்ரு ஏற்கனவே தெரிஞ்சு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு, இப்போ நீங்களும் காசு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா தெரிஞ்சிடும், இதுவும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும், அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட ப்ரூஃபில் இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டெலாம் அந்த பொண்ணு அட்ரஸ்க்கு வழக்கம் போல் கொரியர் அனுப்பிச்சி விட்ருக்காரு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. மறுபடியும் ஒரு நாள் இந்த பொண்ணு ஃபோன் போட்டு, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காலில் அடிபட்டுருக்குன்னு சொன்னேன்ல, இதை காரணமாக வச்சு எங்கள் வீட்டில் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் எனக்கு கோபம் ஆயிடுச்சு. அதனால் வந்து எதுக்கு நீ அவங்கள்ட்ட நான் ஆஸ்பத்திரி செலவு காசு கேட்கணும், நான் உன்னை தானே கல்யாணம் பண்ண போகிறேன், நீ தானே என்னோட ஹஸ்பண்டு, நீ எனக்கு காசு கொடு அப்படின்னு சொல்லி உரிமையாக கேட்கவும், இவரும் சரி காசு போட்டு விட்றேன்னு சொல்லி அந்த அவர் ஓப்பன் பண்ணி கொடுத்த அக்கௌண்ட்லேயே காசு போட்டு விட்டுருந்துருக்காரு. அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் காசு வேணும், இந்த கடைக்கு போனேன் அதனால் காசு இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே காசு வாங்கி ஒரு 2 லட்சம் வரைக்கும் அந்த பொண்ணு வந்து அவர்கிட்ட அப்படி காசு வாங்கியிருந்திருக்கும். இப்படியே வழக்கம் போல் கான்வர்சேஷன் போயிட்டு இருந்திருக்கு. இவருக்கு ஒரு நாள் வந்து ஒரு சின்னதாக டவுட் வந்துருச்சு, என்ன பேசிக்கிட்டே இருக்காங்க, ஒரு நாள் கூட ஃபேஸை காட்ட மாட்டாங்க, வீடியோ காலே வர மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி வீடியோ கால் வர வச்சிருக்காரு. வீடியோ காலில் பேசியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன தோணும், அது பொண்ணு இல்லை பையன் தான், ஃபேக் ஐடி தான், கண்டுபிடிச்சிருப்பாரு, சிக்கிருச்சு, அது அந்த ஃபேக் ஐடி சிக்கிட்டான் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் அதான் இல்லை, நடந்த ட்விஸ்ட்டே வேறு. கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்கள். இப்போ அந்த பொண்ணு வீடியோ கால் பேசிருச்சு. ஆனால் வீடியோ காலில் அந்த பொண்ணு ஹேர் மட்டும் தெரிகிற மாதிரி இப்படி வச்சு பேசியிருக்கு. அவருக்கு அது ஓரளவு சரி, தன்னால் கேட்டதுக்கு இப்படியாவது பேசியிருந்திருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு அவரும் பேசியிருந்திருக்காரு. இப்போ ஒரு நாள் வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, இப்படி ஃபேஸ்புக்கில் ஒரு பொண்ணு கூட பழகினேன்டா, அந்த பொண்ணை தான் இப்போ கல்யாணம் பண்ண போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஐடியெல்லாம் காமிச்சிருக்காரு. அதை கேட்ட அவர் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. டேய், இதே பொண்ணு கூட்ட தான்டா நானும் பேசிகிட்டு இருக்கேன், இதே ஐடி தான்டா, அது நான் கல்யாணம் பண்ண போகிறேன்டா, நீ என்ன எப்படி சொல்கிறேன்னு சொல்லி 2 பேருக்குள்ளே சண்டை வந்துருச்சு. இப்போ உடனே 2 பேர் வந்து அந்த பொண்ணுகிட்ட அதே ஐடியில் போய் கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு 2 பேரையுமே பிளாக் பண்ணிட்டு போயிடுச்சு. இதுதான் பெரிய ட்விஸ்ட். எங்களுக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு இதை கேட்கும்போது. அதுக்கப்புறம் அவங்க வந்து சைபர் கிரைம் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சைபர் கிரைம் போலீஸும் அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் போட்டு பார்த்துருக்காங்க, சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அது லொக்கேஷன் வந்து என்ன லொக்கேஷன் பார்த்துட்டாங்க, ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அவர் கொரியர் அனுப்பிச்சு விட்டார்ல, ஃபோன் நம்பரு ஏடிஎம் கார்டு, சரி ஃபோனு ஏடிஎம் கார்டில் கொரியர் அனுப்பிச்சு விட்டார்ல, அந்த அட்ரஸ் பார்த்திங்கன்னா அது ஆந்திராவில் இருக்கிற அட்ரஸ்ஸு. ஆந்திராவிலேருந்து அந்த பொண்ணு பேசிகிட்டு இருந்திருக்கு. இப்போ ஆந்திராவில் போய் விசாரிக்கிறாங்க, அந்த லொக்கேஷனில் அந்த அட்ரஸில் போய் விசாரிக்கிறாங்க. அந்த அட்ரஸில் அப்படி ஒரு பொண்ணு இல்லை. அப்புறம் அந்த தெருவில் விசாரிக்கிறாங்க. அப்புறம் அந்த கொரியர் அனுப்பிச்சிருப்பார்ல, அந்த கொரியரை டெலிவரி பண்ணியிருப்பார்ல, அந்த பையன்ட்டையும் விசாரிக்கிறாங்க. இல்லைங்க, நான் அந்த ஃபோன் வந்து டெலிவரி பண்ண போனேன், ஆனால் அவங்க வந்து எனக்கு அட்ரஸ் சரியாக தரல, அவங்களுக்கு ஃபோன் போட்டேன், அவங்க வந்து வாங்கிட்டாங்க, வந்து வாங்கினது வந்து ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பொண்ணு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கப்புறம் அவங்களை எப்படி பிடிச்சிருப்பாங்க அப்படின்னா, அந்த ஏரியா தான் தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த பொண்ணு தமிழில் தான் இவர்கிட்ட பேசியிருந்திருக்கு. அப்போ தமிழ் தெரிஞ்ச ஒரு பொண்ணாக தான் இருக்கும். அப்போ அந்த ஏரியாவில் தமிழ் தெரிஞ்சவங்க யார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடாக செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு வீட்டில் போய் காலிங் பில் தட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே கதவு பூட்டியிருக்கு. வீட்டுக்குள்ளே வந்து அந்த ஒரு லேடி, அந்த பொண்ணு பேசியிருக்கு. யார் நீங்கள் அப்படின்னு கேட்கவுமே அந்த கூட வந்து அவர் பாதிக்கப்பட்டவர் இருக்கார்ல, அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. சார் இந்த வயசு தான் சார், இந்த பொண்ணு தான் சார் அப்படின்னு சொல்லவும் கதவை திறந்து உள்ளே போய் விசாரிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு மாமனார், வயசான மாமனார், ஹஸ்பண்ட்லாம் இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, அந்த பொண்ணு தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த என்ன பண்ணியிருக்குன்னா, தன்னோட ஹஸ்பண்டுக்கே தெரியாமல் ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட காசு வாங்கியிருந்திருக்கு.
ரொம்பவே போலீஸ்க்கு வந்து இந்த கேஸ் பிடிக்கிறது வந்து இதை கேட்கவுமே ரொம்ப அது எப்படி ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு போலீஸ்க்கு. ஸோ இது வந்து நாங்கள் வந்து சைபர் கிரைம் சம்மந்தமாக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம மெய்ப்பொருள் நிகழ்ச்சி மூலமாக சைபர் கிரைம் போலீஸ்ட்டை இன்டர்வியூ எடுக்கும்போது தான், அது திருவள்ளூர் மாவட்டத்தில் சைபர் கிரைம் சப் இன்ஸ்பெக்டராக இருக்க திரு மனோஜ் பிரபாகர் தாஸ் அவர்கள்ட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது தான் அவர் இந்த ரியல் இன்சிடெண்ட்டை சொன்னார். ஸோ அதைத்தான் நாங்களும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். இது வந்து என்னென்னா ஃபேஸ்புக்குன்னு மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம் மட்டும் இல்லை, எந்த ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து பொதுவாக ஒரு ரிக்வஸ்ட்டாக தெரியாதவங்கள்ட்ட இருந்து ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வருது அப்படின்னா அது யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும். இல்லை யாரும் முயற்சி பண்ணி அது யாருன்னு தெரியல அப்படின்னா தயவுசெய்து அக்செப்ட் பண்ண வேணாம். அது ஃபேக் ஐடியா கூட இருக்கலாம். அதன் மூலமாக பெரிய பின்விளைவுகள் கூட இந்த மாதிரி நடக்கலாம், காசு திருடு போகலாம். அதனால் ஃபேக் ஐடி இல்லை சோஷியல் மீடியாவில் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் தெரியாங்கள்ட்ட இருந்துச்சுன்னா தயவுசெய்து அக்செப்ட் பண்ணிக்க வேணாம். சோஷியல் மீடியாவை கவனமாக யூஸ் பண்ணணும், தேவைக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி. மை டியர் டயானா, என் காதல் மைனா, உனக்கு இருக்காரா நைனா?